நமக்கு சொல்லி கொடுக்கறது யாரா இருந்தாலும், நம்ம கத்துக்கிறது யார்கிட்டயா இருந்தாலும் கண்டிப்பா நல்ல விஷயங்களை மட்டும்தான் கத்துக்கணும், சரியானதை மட்டும்தான் கத்துக்கணும். தப்பா இருந்தா பெத்தவங்களா இருந்தாலும் கத்துக்க கூடாது, தவறா இருந்தாக்கா எப்பேற்பட்ட தலைவலிருந்து எதையும் கத்துக்க கூடாது. அதுதான் உண்மையில நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கம். நம்ம ஒரு சரியான பாதையிலையும் ஒரு சரியான விஷயம் நோக்கி நம்ம செயல்படணும் அப்படின்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம்னா மற்றவங்க கிட்ட இருந்தும் மற்ற இடத்துல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது நல்ல விஷயங்களை மட்டும்தான். அதை நம்ம பண்ணாலே நம்ம எவ்வளோ ரொம்ப நல்லா வாழலான்றதை விட பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணலாம்.